ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்மார்ட் வாட்ச் 1500 குள்ள இருக்கணும், எல்லா ஃபீச்சர்ஸ் பிரீமியம் லுக்ல இருந்து எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்து சொல்லுங்கன்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணிருந்தீங்க. ஸோ போல்ட் தரப்புல இருந்து இப்போ ரீசெண்டா வந்து ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. ஒரு 1 day பிஃபோர் தான் லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இந்த வாட்ச் முன்னாடியே கிடைச்சிருச்சு, பட் வந்து கொஞ்சம் ரிவ்யூ பண்றதுக்கு டிலே ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி இதோட இம்ப்ரெஷன் எது நல்லா இருக்கு நல்லா இல்ல, உண்மையிலேயே வந்து 1499 வந்து இது கண்டிப்பா வாங்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு எல்லாமே டீடைலா பார்க்க போறோம். சோ இதுல சொல்லியிருக்க ஃபீச்சர்ஸ்லாம் வந்து உண்மையிலே இருந்தா கண்டிப்பா இது வாங்கலாம். சோ வீடியோ மட்டும் கொஞ்சம் ஃபுல்லா பாருங்க. சோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்பதான் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா, என் பேர் வந்து குமரவேல். சோ நம்ம சேனல்ல பொதுவா எல்லா எலக்ட்ரிக் கேஜெட் அன்பாக்சிங் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கோம். ஸ்மார்ட் போன், லேப்டாப், ஏசி, வாஷிங் மிஷின், ஸ்மார்ட் டிவி சொல்லிட்டு எக்கச்சக்கமான கண்டென்ட் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் நோட்டிபிகேஷன் சிம்பிளை எனேபிள் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா இந்த சேனல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து குயிக்கா அன்பாக்ஸ் பண்ணிடலாம். சோ அன்பாக்ஸ் பண்ணிட்டு இது என்னென்னலாம் இருக்கு, என்னென்ன யூசர் மேனுவல்ஸ் எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு டீடைலா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா போல்ட்ன்ற பிராண்ட் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இதுல வந்து மாடல் நேம் வந்து ஸ்ட்ரைக்கர்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, சோ கீழே வந்து பாத்தீங்கன்னா மேட் இன் இந்தியான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தான். சோ சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அவங்க போல்ட் வாட்ச்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ இதோட ஹைலைட்டான ஃபீச்சர் வந்து பேக் சைட்ல வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ 1 yearக்கான வாரண்டி இருக்கு, ப்ளூடூத் காலிங் சப்போர்ட் இருக்கு, IP67 வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் ப்ரூஃப் இருக்கு. இது ஒரு நல்ல விஷயம். ஸோ ஹெல்த் மானிட்டரிங் இருக்கு. 1.3 inch வந்து TFT டிஸ்பிளே வந்து கொடுத்திருக்காங்க, ஒரு HD டிஸ்பிளே. ஓகே, ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ண உடனே இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேன் அண்ட் செக்யூர் சொல்லிட்டு ஆன் எக்ஸ்டெண்டட் 3 months வாரண்டின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதோட யூசர் மேனுவல்ஸ் வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து வாட்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ வேற வந்து பாக்ஸ்ல ஒண்ணுமே இல்லை. ஸோ சார்ஜிங் கேபிளோட குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் வந்து கேபிள் வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்கு. ஸோ இந்த ஸ்மார்ட் வாட்சோட ஸ்ட்ராப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலிகான் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு திக்னஸாகவும் இருக்கு. ஸ்ட்ராப் குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இன் ஹேண்ட் ஃபீல்ல சொல்றேன், ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்ட்ராப் குவாலிட்டி நான் சுமாரா இருக்கும்னு நினைச்சேன், பட் ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு வந்து கண்டிப்பா ரொம்ப நல்ல ஸ்ட்ராப் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வாட்சோட ஸ்கிரீன் கவர் வந்து நம்ம பிரிச்சுட்டோம்னா வந்து டிஸ்பிளேன்றது ரொம்ப நல்லா தான் கொடுத்துருக்காங்க. 1.3 inchக்கான ஒரு HD டிஸ்பிளே. ஸோ TFT டிஸ்பிளே தான் இது. உங்களுக்கு வந்து பிரைட்னஸ் இன்டோர் அவுட்டோர் யூஸ் பண்ணும்போது நல்லா இருக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பேக் சைட்ல வந்து சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க ஈஸியா வந்து சார்ஜ் பண்ணிக்கவும் முடியும். ஸோ இந்த மேக்னெட்டிக் ஸ்ட்ரிப் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து நம்மளால வந்து ஃபிக்ஸும் பண்ணிக்க முடியுது. ஸோ வாட்சோட ஃப்ரண்ட் வியூ வந்து இந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்ப ஸ்மூத்தா நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ரைட் சைட்ல வந்து ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களால வந்து லவுட் ஸ்பீக்கர் வச்சு மொபைல் கால் வந்து பேசிக்க முடியும். இதுல வந்து ப்ளூடூத் காலிங் சப்போர்ட் இருக்கிறதுனால நீங்க வந்து மைக் வசதி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்து கால் வந்து ஈஸியாக பேசிக்க முடியும். ஸோ மைக் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்போம். ஸோ பேக் சைடில் ஹெல்த் மானிட்டரிங் சென்சார்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்சை ஃபர்ஸ்ட் டைம் வந்து பூட் பண்ணிடலாம். ஸோ வாட்ச் வந்து ஆன் ஆகும்போது ஒரு வைப்ரேஷன் சவுண்ட் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வாட்ச் வந்து வைப்ரேட் ஆகிட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஸ்கேன் டு டவுன்லோட்னு சொல்லிட்டு அவங்க வந்து QR கோட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக. ஸோ வாட்ச் வந்து ஆன் ஆனதுக்கு அப்புறம் இப்படி தான் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரைட் சைட் ஸ்வைப் பண்ணும்போது வந்து போல்ட் ஹெல்த், ஆக்டிவிட்டி, டேட்டா, ஸ்போர்ட்ஸ் அது மாதிரி வந்து நிறைய வந்து ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. ஃபோன், மெசேஜ், மியூசிக், கேமரா சொல்லிட்டு UI வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ ரெஸ்பான்சிவ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் ரெஸ்பான்சிவாக தான் இருக்கு. ஸோ ரீசென்ட் கால் ரைட் சைடில் வந்து ஸ்வைப் பண்ணும்போது ரீசென்ட் டயல் பேட் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்து ஸ்வைப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கான பிரைட்னஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பிரைட்னஸ் வந்து நீங்கள் டிக்ரீஸ் பண்ணிக்க முடியும், இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அவுட்டோர்ல யூஸ் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். உங்களுக்கு கிரிட் வியூவில் வேணா லிஸ்ட் வியூ, 2 வியூ தான் கொடுத்துருக்காங்க. ஹனிகாம் வியூலாம் கொடுக்கல. ஸோ 2 வியூ வந்து கொடுத்துருக்காங்க. கிரிட் வியூவா இல்ல வந்து லிஸ்ட் வியூவான்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆக்டிவிட்டி டேட்டான்னு சொல்லிட்டு ஆக்டிவிட்டி டேட்டா நீங்க எவ்வளவு கலோரிஸ் பர்ன் பண்ணிருக்கீங்க சொல்லிட்டு அந்த மாதிரி டீடைல்ஸ்லாம் வரும் போல. ஸோ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபைண்ட் மை ஃபோன், ஃபிளாஷ் லைட் அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க. கேம்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 2 கேம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்சிங் வந்து பாத்திருப்பீங்க. ஸோ நம்ம வந்து வாட்ச் கட்டினா வந்து இந்த மாதிரி தான் இருக்கு. நம்ம இன் ஹேண்ட் லுக் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கு. ஸோ குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் பிரீமியம் குவாலிட்டி மாதிரி இருக்கு. அவங்க சொன்னது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்ல வந்து ஒரு பிரீமியம் வாட்ச் எல்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து லுக் இருக்கு. ஸோ இது வந்து ரெஸ்பான்சிவ் டைம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்டா இருக்கு. ஒரு 10 times 20 times வந்து சில வாட்ச் வந்து பக் இருக்கும். பட் இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய டைம் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். ஸோ வந்து நல்லாவே வந்து இருக்கு. யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரெஸ்பான்சிவ் டைம் ரொம்பவே ஃபாஸ்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்டா வந்து இந்த வாட்சோட டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு வந்து கேட்டீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இந்த வாட்ச் வந்து நான் பிரைஸ்க்கு தான் வச்சு நான் பேசுறேன். ஸோ இந்த பிரைஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஒர்த் தான் இது. ஸோ மெட்டல் பினிஷிங்ல ரவுண்ட் ஷேப்ல நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு யூனிக் டிசைன், யூசர் இன்டர்ஃபேஸ்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்கு.
அது மட்டும் இல்லாம இதுல ஸ்ட்ராப் குவாலிட்டி ரொம்ப அட்ராக்டிவாவும் இருக்கு. ஓகே, ஸ்ட்ராப் குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கு. சோ இந்த பட்ஜெட்ல பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் வாட்சோட பிரைட்னஸ்ன்றது இன்டோர் அவுட்டோர் ரெண்டுத்துக்குமே வந்து நல்லா சூட்டபிளா இருக்கு. ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவுட்டோர்லயே வந்து நீங்க ஃபுல் பிரைட்னஸ்ல கொஞ்சம் வெயில்ல வந்து யூஸ் பண்ணாலுமே சரி, கொஞ்சம் நல்லாவே டீசென்டான உங்களுக்கு வந்து அந்த சேச்சுரேஷன் கலர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேம் அவுட் கலர்ஸ் எல்லாமே வந்து டீசென்டா தெரியுது, நல்லாவே இருக்கு. சோ இந்த பட்ஜெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்ச் வந்து இன்டோர் அவுட்டோர் ரெண்டுத்துக்குமே வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு பிரைட்னஸ் வந்து கிளியர் வியூன்றது நல்லாவே கிடைக்குது. சோ பெசல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டிஸ்பிளே வியூன்றது ரொம்ப அட்ராக்டிவா பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்மார்ட் வாட்ச் நம்ம வாங்கினாலே அதோட யூசர் இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்கு, சோ அது வந்து எப்படி எல்லாம் யூஸ் பண்ண முடியும், நமக்கு வந்து சோ ஹெல்த் மானிட்டரிங்லயும் சரி, பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அலர்ட் நோட்டிபிகேஷன், சோ கால் பேசுறதுக்குலாம் வசதி உள்ள ஒரு ஸ்மார்ட் வாட்ச் தான் வந்து நம்ம இப்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பட் அந்த வகையில வந்து இப்ப 1499 வந்து இப்ப ரீசெண்டா லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல கால் பேசுற வசதி இருக்கு, யூசர் இன்டர்ஃபேஸ் ரொம்ப சூப்பரா கொடுத்திருக்காங்க. சோ டயல் பேடும் வந்து நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். சோ நான் செக் பண்ண வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 கான்டாக்ட் வந்து நம்ம சிங்க் பண்ணி வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும். ஓகே, சோ 10 கான்டாக்ட் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டு நம்மளால வந்து அதை பேசிக்க முடியும். சோ லவுட் ஸ்பீக்கர் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அது கம்பேர் பண்ணும்போது சோ இப்ப இருக்கிற ஒரு 2000 அண்டர், சோ 2000 2500 அந்த ரேஞ்சில இருக்கிற மைக் குவாலிட்டி வந்து இதுல டீசெண்டா கொடுத்திருக்காங்க. சோ மைக் குவாலிட்டி வந்து ரிசீவ் பண்ற பேசுறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சோ ரொம்ப கிளாரிட்டியாவே கேக்குதுன்னு சொல்லி ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காங்க. ஜஸ்ட் வந்து இப்போ ஒரு 5 to 6 கால்ஸ் நான் பண்ணி பார்த்ததுல. சோ நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல ப்ளூடூத் 5.2 கொடுத்திருக்கிறதுனால உங்களால வந்து ஈஸியா வந்து மொபைல்ல கனெக்ட் பண்ணிக்க முடியும். இப்ப இருக்கிற ரேஞ்சில இந்த 2000 அண்டர் பட்ஜெட்ல வந்து எல்லாமே வந்து 2000 இல்ல 3500 குள்ளவே வந்து எல்லாமே ப்ளூடூத் 5.2 தான் வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதனால வந்து உங்களால ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும், பேர் பண்ணிக்க முடியும். உங்களோட டேட்டாஸ், உங்க மொபைல்ல இருக்கிற நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து ரிசீவ் பண்ணிக்க முடியும். சோ அலர்ட் எல்லாமே வந்து உங்களால பாத்துக்க முடியும். ஓகே, சோ பேர் பண்றதுக்கு வந்து ரொம்ப ஈஸி தான். அது ஜஸ்ட் வந்து இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணலே போதும். அதுலயே ஆன் பண்ணும்போது QR கோட் ஸ்கேன் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்கன்னு வருது. ஜஸ்ட் வந்து நீங்க வாட்ச் ஆர்ன்ற ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க வந்து ஈஸியா கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் நீங்க ஆன் பண்ணலே போதும், ப்ளூடூத் ஆன் பண்ணலே போதும், ஈஸியா வந்து பேர் பண்ணிடுது, ரொம்ப ஃபாஸ்டாவே பேர் பண்ணிடுது. ஓகே, சோ இதோட ரேஞ்ச் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே ரேஞ்ச் வந்து மீடியமான லெவல்ல கொடுத்திருக்காங்க. உங்களால ஈஸியா கனெக்டிவிட்டி இருக்கு, பக் எதுவும் அந்த அளவுக்கு நான் வந்து இப்ப ஃபீல் பண்ணல யூஸ் பண்ண வரைக்கும். பட் வந்து வாட்ச் ஃபேசஸ் எல்லாமே வந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்ம பண்ணிக்க முடியும். சோ நீங்க வந்து ஈஸியா கஸ்டமைஸும் வந்து பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இந்த வாட்ச் ஃபேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து வாட்ச் ஃபேசஸ் இருக்கு. சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நிறைய வாட்ச் ஃபேசஸ் வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து டிஃபால்ட்டா ஒரு வாட்ச் ஃபேசஸ் இது. சோ 20 வகையான வாட்ச் ஃபேசஸ் நீங்க வந்து லாங் பிரஸ் பண்ணி நீங்க வந்து இது பண்ணிக்க முடியும், மாத்திக்க முடியும். ஜஸ்ட் வந்து சென்டர்ல டேப் பண்ணிட்டு நீங்க ஒண்ணு ஒண்ணா வந்து மாத்திக்க முடியும். ஓகே, சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நீங்க வந்து வாட்ச் ஃபேசஸ் வந்து டிஃபரெண்டா சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஆப்லயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ரேண்டமா ஆப் மூலமாவே ஸ்விட்ச் பண்ணி நீங்களால பாத்துக்க முடியும். ஈஸியாவே இருக்கு பாக்குறதுக்கு, யூஸ் பண்றதுக்கும். சோ நெக்ஸ்ட் வந்து கால் வந்து நம்மளே சொல்லியிருந்தேன். சோ கால் வந்து பாத்தீங்கன்னா டீசெண்டா ஒரு மீடியம் ரேஞ்ச் இல்லாம கொஞ்சமே வந்து பிரீமியம் லுக்காவே வந்து கொடுத்திருக்காங்க. சோ கால் பேசுறது எல்லாமே வந்து இப்ப இருக்கிற ஸ்மார்ட் வாட்ச் எல்லாமே வந்து இந்த மாதிரி லான்ச் பண்றதுனால சோ அவங்களோட கொஞ்சம் வந்து கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் நல்லாவே கொடுத்திருக்காங்க கால் பேசுறது. சோ நான் இப்ப ரீசெண்டா கூட ஃபயர் போல்ட் வந்து சொல்லியிருந்தேன். சோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்ச் வந்து பாத்தீங்கன்னா அதோட கொஞ்சம் மைக் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க, நல்லாவே இருக்கு இதுல. சோ ஃபயர் போல்ட்டோட இது வந்து போல்ட்ன்றதுல சோ கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் மைக் குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் வர வாட்ச்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சோ 100+ ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ் சொல்றாங்க. சோ ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ்லயே வந்து டிஃபரெண்ட் கேட்டகரியில வந்து கொடுத்துருக்காங்க. மெயினா வந்து இந்த வாக்கிங் அந்த மாதிரி ரன்னிங் ஜாகிங் அந்த மாதிரி தான் வந்து இருக்கு. பட் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து சப் கேட்டகரியா பிரிச்சு நிறைய வச்சிருக்காங்க. சோ அப்படி வந்து ஃபார்ம் பண்ணதான் வந்து ஒரு 100+ ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ். சோ இது வந்து ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ்ல நிறையவே இருக்கு. நீங்க வந்து டிஃபரெண்டா உங்களுக்கு எது தேவையோ நீங்க பண்ணுவீங்களோ சோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்க முடியும். உங்க ஹெல்த்தை வந்து மானிட்டர் பண்ணிக்க முடியும். இது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம். எவ்வளவு கலரி பர்ன் பண்றோம், எவ்வளவு நடக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம ஜஸ்ட் வந்து நம்மளே மானிட்டர் பண்றதுக்கான ஒரு இதுக்காக தான் நம்ம வந்து வாங்குறோம். சோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஃபீச்சர்ஸ் வந்து ஸ்மார்ட் வாட்ச்ல இருக்கணும். சோ அதுதான் நம்மளுக்கு முக்கியமானது. பட் வந்து எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருந்துச்சுனாலே நம்மளால வந்து அதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, சோ இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருந்தாலும் மட்டும் வாங்கலாம். பட் இதுல டெஸ்ட் பண்ண வரைக்கும் அவங்க சொன்னது எல்லாமே ஒர்க் ஆகுது. நான் இப்ப வந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் டெஸ்ட் பண்ண வரைக்கும் ஒரு ஸ்மார்ட் வாட்ச்ல நிறைய ஃபீச்சர்ஸ் இருந்தாலே வந்து ஈஸியா வந்து நம்ம யூசேஜ் அதிகமா இருக்கும். யூசேஜ் அதிகமா இருந்தாலே வந்து பேட்டரி யூசேஜ் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும். ஓகே, சோ பேட்டரி யூசேஜ் அதிகமா இருந்தாலே ஈஸியா வந்து ட்ரெயின் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது இதுல பேட்டரி பேக்கப் எவ்வளவு வரும்னு கேட்டீங்கன்னா இதுல வந்து அவங்க அப் டு 7 days சொல்லிருக்காங்க, 1 week சொல்லிருக்காங்க. பட் நீங்க வந்து ஃப்ரீக்வெண்டா வந்து ரொம்ப யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்க, ப்ளூடூத் கனெக்டிவிட்டி நான் ஸ்டாப்பா கனெக்ட்லயே இருக்குன்னா நீங்க வந்து 3 days வரைக்கும் ஒரு 3 to 5 days உங்களுக்கு நான் ஸ்டாப்பா வரும். இது வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். சோ அந்த மாதிரி வந்து அவங்க சொல்லிருக்காங்க. பட் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஃபுல் ரிவ்யூ வந்து போடுறேன். சோ பேட்டரி பேக்கப் வந்து அவங்க சொல்லிருக்கிறது பண்ணி பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற mAh பேட்டரி வந்து நல்லாவே கொடுத்திருக்காங்க. மினிமம் வந்து
யூஸ் பண்ணாம நீங்க வந்து வச்சிருந்தாலுமே 30 டேஸ் வரும். யூஸ் பண்ணாம யாரும் வாட்ச் வச்சிருக்க போறது இல்ல. சோ அப்படி நீங்க நான் ஸ்டாப்பா யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா 5 டேஸ்க்கு மேல வரும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு சூப்பரா ஒரு கொடுத்திருக்க விஷயம் பாத்தீங்கன்னா, சோ நம்ம ஸ்மார்ட் வாட்ச் வாங்கும்போது அதுக்கு வந்து கொஞ்சம் வெளியில எல்லாம் போகும்போது அந்த என்விரான்மெண்டல்ல வந்து என்னென்னலாம் அக்கர் ஆகும், சோ மழை பெய்யும் இந்த மாதிரி எல்லாம் வரும்போது அது வந்து ப்ரொடெக்டடா இருக்குதான்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கணும். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா IP67 ரேட்டிங் உள்ள ஒரு வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சோ வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஸ்பிளாஷ் ஆகுறது, மழை பெஞ்சு தண்ணியில கீழே ஸ்விமிங் பூல்ல போகும்போது விழுந்தா கூட இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா வந்து இந்த ஸ்மார்ட் வாட்சோட அன்பாக்சிங் அண்ட் வந்து என்னோட பர்சனல் ஒப்பீனியன் நான் சொல்லியிருந்தேன். சோ எப்படி நான் ஃபீல் பண்ணு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஓகே, சோ இந்த ரிவ்யூல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எதை பாக்குறேன்னு வந்து பாத்தீங்கன்னா, சோ ஃபர்ஸ்ட் வந்து ப்ரோஸ்ல வந்து இதுல நிறைய இருக்கு. சோ இந்த பட்ஜெட்டுக்கு தான் நான் பேசுறேன். இந்த பட்ஜெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதோட டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி ரொம்ப சூப்பரா இருக்கு. சோ இன்னும் ஃபீல்ல நான் சொல்றேன், ரொம்ப டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி ரொம்ப நல்லா கொடுத்திருக்காங்க. ஓகே, சோ இதோட ஸ்டாக் குவாலிட்டி ஆகட்டும், ரொம்ப திக்னஸ் வந்து பாத்தீங்கன்னா இதோட வித் வந்து 22 mm ல கொடுத்திருக்கிறதுனால உங்களால வந்து நல்லாவே யூஸ் பண்ணிக்க முடியும். ஸ்டாக் குவாலிட்டி வந்து நல்லா இருக்கு. இந்த வாட்ச் வந்து பாத்தீங்கன்னா மென் அண்ட் உமன் ரெண்டு பேருமே வந்து யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹைலைட்டாவே இருக்கு. இன் ஹேண்ட் லுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே கொடுத்திருக்காங்க. சோ கலர்ஸ் வேரியன்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கிரே, கிரீன் அந்த மாதிரி வந்து நிறைய கலர்ஸ்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. சோ இந்த ஸ்மார்ட் வாட்ச்ல பேட்டரி யூசேஜ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து வாங்கலாம். இதுக்கு வந்து நான் குயிக்கா வந்து ஃபுல் ரிவ்யூ வந்து போடுறேன். இந்த ஸ்மார்ட் வாட்ச் இந்த பட்ஜெட்டுக்கு வாங்கலாம்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து வாங்கலாம் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். சோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ஸ் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததா ஒரு நல்ல டிக் அப்ல சந்திப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தமிழை வளர்ப்போம், அறிவோம் டெக்னாலஜி. வணக்கம்.